ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்டிஸ் சேனல். இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் நாட்டுக்கோழி வறுவல், சூப்பு, ரசம் இது எல்லாத்தையுமே ஒரே வீடியோலையே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்காக நாட்டுக்கோழி 1 கிலோ அளவு வாங்கிட்டு வந்தேன். ஈரலை தனியாக எடுத்து வச்சிட்டேன். முட்டை இருந்துச்சு, நல்லா வெடைக்கோழி. முட்டை ஈரலை தனியாக எடுத்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி தனியாக வச்சுக்குவோம். நம்ம கோழிக்கறியையும் நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் போல் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கணும். நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமாக வடியானதுக்கப்புறம் நம்ம இதை சமைக்க ஆரம்பித்தோம்னா கவுச்சி வாடையெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கழுவிட்டு ஒரு வடிகட்டியில் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டேன். இதை நம்ம ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு 3 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ எடுத்திருக்கேன், அதுக்கான அளவு தான் இது. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், 2 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வெந்து வந்தோடனே இதோட தண்ணி நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம உப்பு இப்போவே இல்லை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோன்னா அந்த கறியில் நல்லா உப்பு ஏறி சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ ஒரு 5 விசில் வச்சு நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம அந்த முட்டை எடுத்து வச்சோம்ல, அந்த முட்டையை நான் அது கூட சேர்க்கவே இல்லை. முட்டையை அப்படியே தனியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இது விசில் வர நேரத்தில் ஒரு ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், பட்டை, கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த நேரத்தில் விசில் நல்லா இறங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம கறி நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் நமக்கு தேவையான சூப்புக்கு தேவையான தண்ணியை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை எடுத்து அப்படியே நம்ம குடிக்க கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த தண்ணியை குடிக்க கொடுத்தோன்னு சொன்னால் சளிலாம் எதுவும் இருக்காது. சளி ரொம்ப இருந்தாலும் அதை நல்லா இது கேட்கும். அதுக்காக தான் நம்ம மிளகுலாம் போட்டுமே இந்த சூப்பு வைக்கிறோம். இந்த தண்ணியை அப்படியே நம்ம குடிச்சிக்கலாம். இப்போது வெந்துட்ட அந்த கறியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சாந்தை சேர்த்துக்குவோம். நான் 3/4 சேர்த்துட்டு 1/4 எடுத்து வச்சிடுறேன். கறி வறுக்கிறதுக்கு வேணும். இது கூடவே நம்ம எப்போவும் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மிளகுத்தூள் போட்டிருக்கோம். அப்புறம் தேங்காவிலையும் மிளகு போட்டிருக்கிறதுனால நான் 1 ஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொதிக்க வைப்போம். அந்த மிளகு ஜீரகத்தோட வாசம் போகணும். அதனால இதை நம்ம கொதிக்க வைக்கலாம். இந்த சூப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அந்த சூப்பை நான் ஒரு டம்ளரில் எடுத்துக்கிறேன். இந்த சூப்பை குடிச்சிக்கிட்டே நம்ம அடுத்தது இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துருவோம். ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்தோடனே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு 1/4 கிலோ அளவு சேர்த்துக்குவோம். நம்ம 1/4 கிலோ அளவு சேர்த்து நல்லா இதை வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுவோம். இது நம்ம குழம்புக்கு தான் வதக்குறோம். இதில் 3 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம்.
இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம எப்போதும் ரசத்துக்கு கரைக்கிற மாதிரி நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். நான் 2 தக்காளியும் கொஞ்சோண்டு குடம்புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கினோனைய நம்ம இதை எடுத்து அப்படியே வந்துட்டு இந்த குழம்புல போட போகிறோம். நான் 2 காஞ்ச மிளகாய் கலருக்காக சேர்க்குறேன். அது பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வதங்கின வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்தோன்னு சொன்னால் அதோட டேஸ்ட்டு ரொம்ப வேறு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம வச்சிடலாம். இந்த வெங்காயம் தக்காளி அந்த தண்ணியில் நல்லா வேகணும். இப்போது நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கணும்ல அந்த எண்ணெய் சட்டி, அந்த சட்டியிலையே ரசத்தை தாளிச்சிக்குவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு இந்த ரசத்தை நம்ம தாளிச்சிக்கலாம். இங்கே குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அந்த குழம்புல இருக்கிற கறி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட போகிறோம். நமக்கு வறுக்கிறதுக்கு எவ்வளோ கறி வேணுமோ அதை எடுத்துடலாம். நான் 1 கிலோ வாங்கிட்டு வந்ததில் 3/4 கிலோ கறிக்கிட்ட நான் தனியாக எடுத்துடுறேன். அதுலேருந்து நம்ம குழம்புல ஊறின கறியை எடுத்து வறுத்தோன்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த சூப்பு தண்ணியை எடுத்து நம்ம இந்த ரசத்தில் ஊற்றிக்கலாம். நம்ம ரசத்தில் அந்த சூப்பு தண்ணி ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த குழம்புல இருக்க கறியெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அதில் அந்த முட்டையை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்தா முட்டை உடஞ்சிடும். அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் வெங்காயமும் 2 தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அதில் வதக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். அந்த குழம்புலேருந்து கறியை எடுத்து நான் தனியாக வச்சுருக்கேன். இதுக்கு நிறைய தக்காளி தேவையில்லை. நான் ஒரே ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது அதில் சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சோல கொஞ்சம் அந்த தேங்காய் மசாலா அதை நம்ம இது கூடவே சேர்த்து வதக்கிக்குவோம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த குழம்புலேருந்து ஒரு அரை கரண்டி இல்லை 1 கரண்டி கிட்ட குழம்பு எடுத்து நம்ம வதக்கிட்டு இருக்க வெங்காயம் தக்காளியில் சேர்த்துக்கலாம். அந்த வறுக்கிறதுக்கு உள்ள கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பு கொஞ்சம் சேர்த்தோன்னா ஹோட்டல் ஸ்டைலெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. நம்ம ஃப்ரை ஐட்டம் ஏதாவது கேட்டோன்னா அதுக்கான குழம்புலேருந்து கொஞ்சம் குழம்பு எடுத்து ஊற்றி தான் செய்வாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். இந்த கறியை இந்த வதக்குனதோடு சேர்த்து போட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட கறி நல்லா பிரண்டு வரணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கறி வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது 1 கிலோ நம்ம கறி வாங்கிட்டு வந்து அதில் சூப்பும் எடுத்துக்கிட்டோம். அதே சூப்பை கொஞ்சமாக ஊற்றி ரசமும் வச்சாச்சு. நம்ம கறி குழம்பும் வச்சுட்டோம். அதில் இருக்கிற கறி எல்லாத்தையும் எடுத்து கறியையும் வறுத்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.